மேட்டுப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ததால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. இன்று அதிகாலை மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை சுற்று வட்டாரத்தில் கனமழை பெய்தது. இதனால் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. தொடர் மழையால் இந்த பகுதியில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவுகிறது. இதனிடையே மேட்டுப்பாளையம் அருகே இடியுடன் கூடிய மழையால் மரம் ஒன்று முறிந்து மின்கம்பியின் மேல் விழுந்தது. இதனால் அப்பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டது. உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.